ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி எல்லா டிவோட்டிஸ்க்கும் ஸோ மேங்களூர் யாத்திரை பத்தி நீங்க மெசேஜ் எல்லா குரூப்லயுமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வாட்டி யாத்திரையும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நீங்க கோகுலாஷ்டமி செலிப்ரேஷன்ஸும் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து முடியறதோ அவங்க அஃப்ரெண்டா இப்பவே வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ தட் லாஸ்ட் மினிட்ல நிறைய பேர் புக் பண்ணும்பொழுது இடம் இல்லாம போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். லாஸ்ட் டைம் பிருந்தாவனத்துல அப்படிதான் ஆன மாதிரி சொன்ன கேள்விப்பட்டோம். அதனால லாஸ்ட் மினிட் க்ரௌட், ஏன்னா உடுப்பில ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ அதனால அங்க க்ரௌடு கண்டிப்பா வந்து புக் பண்ணுவாங்க. நீங்க அதனால அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக யாத்திரையினுடைய அந்த லிங்க்ஸ்ல போய் யாரெல்லாம் யாத்திரைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ, ரொம்ப ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. குழந்தைங்களுக்கான ப்ரோக்ராம்ஸ் உண்டு. ஃபேமிலியோடயே நீங்க போகலாம். ஸோ யூ கேன் கோ அண்ட் ஹாவ் த தர்ஷன் ஆஃப் த லார்ட். எல்லா பூஜைகள் எல்லாம் கலந்துண்டு பகவானுடைய அருளை பெற்று வரணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பொழுது நீங்க கண்டிப்பா அந்த 2 லிங்க்ஸ்லயும் உங்களுக்கு எந்த லிங்க் தேவையோ, அதாவது ஒன்று வந்து பீச் சைட் காட்டேஜஸ், இல்லை இன்னொன்று வந்து நகர்ப்புறமா இருக்கக்கூடியது. ஸோ பீச் சைட் காட்டேஜஸ் தான் நிறைய பேர் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்க யூ ப்ளீஸ் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கிடைக்கல அப்படிங்கிறது எல்லாமே இருக்கக்கூடாது. அதுக்காக அதை அவாய்ட் பண்றதுக்காக உங்க எல்லார்கிட்டையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஸோ யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ ப்ளீஸ் ஜாயின் தட் லிங்க்ல போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு இது பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் இருக்கிற தங்கறதுக்கு ஒரு இடம் 4 நாட்கள் நினைக்கிறேன். 3 நாட்கள் 4 இரவுகள் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன். ஓகே, எஸ்மா. நீங்களே சொல்லிடுங்க. நீங்களே இது பண்ண அந்த யூஷுவல் பிரேயர்ஸ் நீங்க சொல்றீங்கல்ல, நீங்களே சொல்லுமா, பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். யூ கேன் சேவ் த ஐ வில் ஆட். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा माता जी. हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा. இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा. ஜெகநாத் புரியில ரத யாத்ரா ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் தேங்க்யூ, நம்மளோட டிவோட்டி ஆல்ரெடி ஜெகநாத் அஷ்டகம் பாடிட்டாங்க. சோ இது வந்து டெம்பிள்ல யூசுவலா பாடுற ஒரு பாட்டு. சோ ஐ தாட் நான் அதை நான் ஸ்டார்ட் பண்ணி நம்ம இன்னைக்கு சதாச்சார் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஒரே ஒரு செகண்ட்ங்க. இததான் நம்ம பாட போறோம். ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. नीलांजल निवासाय नित्याय परमात्मने बलभद्रा सुभद्राभ्यां जगन्नाथाय ते नमः. யாராவது ரிப்பீட் பண்றாங்களா? யாராவது இருக்கீங்களா? பண்றேமா. நீங்க ஒரு வாட்டி வாசிங்க, நான் பண்றேன். ஃபர்ஸ்ட் லைன் ஒண்டி வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மத்தவங்க எல்லாம் மியூட்ல வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
நீலாஞ்சல நிவாசாய நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மனே நித்யாய பரமாத்மனே பலபத்ரா சுபத்ராப்யாம் பலபத்ரா சுபத்ராப்யாம் ஜெகநாதாய தே நமः. ஜெகநாதாய தே நமः. ஜெகநாத் கீர்த்தன். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் சுவாமி ஜெய் ஜெகநாத். ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் சுவாமி ஜய ஜெகநாத். ஜய ஜெய ஜெகநாத் ஜெகநாத் ஜய ஜெய ஜெகநாத் ஜெகநாத் ஜய ஜெய ஜெகநாத் ஜெகநாத் சுவாமி ஜெய ஜெகநாத். ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் சுவாமி ஜய ஜெகநாத். ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் ஜெய பலதேவ் ஜெய சுபத்ரா. ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய பலதேவா ஜய சுபத்ரா. ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் ஜெய பலதேவா ஜெய சுபத்ரா. ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய பலதேவா ஜய சுபத்ரா. ஜெகநாத சுவாமி நயன பதகாமி நயன பதகாமி பவது மே. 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 ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் சுவாமி ஜெய ஜெகநாத். ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் சுவாமி ஜய ஜெகநாத். ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் சுவாமி ஜெய ஜெகநாத். ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் சுவாமி ஜய ஜெகநாத். ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் ஜெய ஜெகநாத் சுவாமி ஜெய ஜெகநாத். ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் ஜய ஜெகநாத் சுவாமி ஜய ஜெகநாத். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பக்தி சதாச்சார்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் செஷன். இன்னைக்கு ஃபுல்லா கதை. ஆனா கதையும் எதை பத்தி, பிரசாதத்தை பத்தி. ஃபுல் சாப்பாடு தான் இன்னைக்கு. நம்ம ஒரு சைட்ல ஜெகநாத் யாத்திரை, அதாவது யாத்திரை போறாருன்னா அவர் ஒரு வாரம்
இன்ஃபேக்ட் 2 வாரமா அந்த ஸ்நானம் செஞ்சு உடம்பு சரியாகாம இருக்காரு இல்லையா? இப்போ வந்து அதெல்லாம் சரியாயிட்டு அவர் என்ன ஆற போறாரு, அவர் சூப்பர் ஹெல்தி ஆயிட்டாரு. ஸோ மறுபடியும் அவரோட யூஸ்வல் சாப்பாடு கோர்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ போன வாரம் நம்ம வந்து நம்ம மாதாஜி கிட்ட பாத்துட்டீங்களே, தனேஸ்வரி மேம் கிளியரா பிரசாதம் எப்படி பரிவாரணும் அந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லா வந்து இத வெச்சின கதைகள். இன்னைக்கு ஃபார் அ சேஞ்ச் வந்து நம்ம கதையனாலே நம்ம பாகவதம் போவோம். இதுவும் பாகவதம், ஆனா ஸ்ரீமத் பாகவதம் இல்ல, இது சைத்தன்யா பாகவதம் இல்லைன்னா சைத்தன்யா சரிதாமிர்தம்ல இருந்து வர கதைகள். சரிங்களா? சோ இதுல நிறைய கதைகள் இருக்கு. சோ எங்களால தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு 2 நீங்க ஆன்சர் பண்ணணும். நிறைய கதைகள் குட்டி குட்டியா 5 நிமிஷத்துக்கு சொல்லலாமா, இல்ல பெரிய கதை ஒரு 2-3 சொல்லலாமா? எப்படி உங்களுக்கு பிடிக்கும்? பெரிய கதையா சொல்லிடுங்க. பெரிய கதையாவா? ஓகே. சோ நம்ம வந்து நான் குட்டியா ஸ்டார்ட் பண்றேன், ஏன்னா ஃபர்ஸ்ட் கதை அதேனால. அதுக்கப்புறம் நான் பெரிய கதைகள் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கதைனாலே பிரசாதம் நான் சொன்னேன் இல்லையா? சோ இம்பார்ட்டன்டான ஒருத்தர் யார் அது? சர்வபாமா பட்டாச்சாரியா, ரைட்? சோ இதுதான் கடைசி கதை, பட் நான் இதை ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ஏன்னா யார் இந்த சர்வபாமா பட்டாச்சாரியான்றத ஒரு லைன்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் மத்ததையெல்லாம் நான் சொல்லுவேன். இப்போ சைத்தன்யா மகாபிரபு இதெல்லாம் வந்து என்னன்னா அவர் சன்னியாசம் எடுத்த அப்புறம் அவர் 48 வருடம் இருந்தாரு. ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் வந்து பிரம்மச்சாரி ஆசிரம், அதுக்கப்புறம் 28 வருடம் வந்து நம்ம பார்த்துட்டோம் இந்த மாதிரி, அதாவது பிரம்மச்சாரி கிராஸ்தா 2மே முடிச்சிட்டாரு ஃபர்ஸ்ட் 24. அதுக்கப்புறம் 24 வருஷம் வந்து அவர் வந்து சன்னியாசி எடுத்தார் இல்லையா? அப்போ அவரோட ஒரு பாஸ்ட் டைம் தான் நம்ம சர்வபாமா பட்டாச்சாரியான்றவர். இப்ப சர்வபாமா பட்டாச்சாரியான்றவர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணவர் இல்ல. இந்த சைத்தன்யா லீலால வந்து அவர் என்னவா இருக்காரு, அவர் வந்து ஒரு ப்ராப்பர் பிராமின். இப்போ பிராமின்ஸ், மாதா பிராமின்ஸ்னா எப்படின்னா அவங்க வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டாவும் அவ்வளவு ரூல்ஸ் எல்லாம் அப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட டீவியேட் பண்ண மாட்டாங்க. நம்ம பாகவதம் கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம், நம்ம வந்து கிளியரா பார்த்த ஒரு கதை என்னன்னா, பாகவதம்ல வந்து இன்னைக்கு வந்து இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்றவங்களை 2 கேட்டகரி, நம்மளே வந்து 2 பண்ணணும். இந்த பாகவத செட் என்னெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம், ரிலாக்ஸ்டா பண்ணலாம். ஆனா கடவுளை ரிலேட்டடான எல்லாமே ரைட், அதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும்ன்ற. சோ இப்ப பிரசாதம்ன்றது என்ன கேட்டகரியில வருது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பிரசாதம்ன்றது வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். ஓஹா, ஆஃபரிங்கும் சரி, சாப்பிடுறதும் எல்லாம் கரெக்டா. சோ சைத்தன்யா மகாபிரபுவோட ஸ்டோரி இங்க ஸ்டார்ட் ஆகுது. நான் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். நான் குவிக்கா பண்ண ஒரு ஷீட். இவர் யாரு? ஆர்டினரி ஆள் இல்ல. இவர் யாருன்னா பிரகஸ்பதி. நம்மளோட ஆண்டவர் வரைச்சே அவரோட ஃபுல் டீம் வந்துடும் இல்லையா? சோ நம்ம பிரகஸ்பதி அவரும் சர்வபாமா பட்டாச்சாரியா வர்றாரு. இப்போ இவருக்கு வந்து ஒரு தடவை சைத்தன்யா மகாபிரபு வந்து அவரோட சதுர்புஜ ஸ்லோக பகவத்கீதாவா காட்டுறாரு. இந்த சதுர்புஜ பகவத்கீதா, சதுர்புஜ ஆண்டவன் எங்க தெரிகிறாருன்னா, சதுர்புஜ ஆண்டவன் வெறும் நான் பார்த்தது சொல்றேன், நிறைய இடத்துல இருக்கலாம், பட் அட்லீஸ்ட் சவுத்ல நம்ம பார்த்தது இல்ல. நம்ம வந்து இது வந்து ஜெகநாத் பூரி டெம்பிள் இருக்கு இல்லையா, அந்த கோயில் வந்து 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட், 4 lakh ஸ்கொயர் ஃபீட். நினைச்சு பாருங்க. நான் எப்பவே சொல்றேன், 2000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம வீடு மேக்சிமம் அந்த ஆவரேஜா இருந்தா நடக்கிறதுக்குள்ள டயர்ட் ஆகுது. 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு கோயில், அதை சுத்தி 30 கோயில் இருக்கு. அந்த 30 கோயில்ல ஒரு 2 கோயில் வந்து நான் பார்த்ததுல இவர் இருக்காரு, ரைட்? இந்த சதுர்புஜம்ன்றவர் யாரு? 2 கைகள் வந்து ராமரை குறிக்கிறது, 2 கை நம்மளோட கிருஷ்ணர். சோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நம்ம கிருஷ்ணரோட ப்ளூ ஹேண்ட். அப்புறம் நம்ம சைத்தன்யா அவரோட தண்டா, ரைட்? அவரோட குச்சியும் அவரோட அது என்ன சொல்வீங்க நீங்க தமிழ்ல? சொம்புவா? கமண்டலம். சான்ஸ்கிரிட் தானா? ஓகே, அதுதான் கமண்டலம், தண்டம். தண்டம்மா, தண்டமும் கமண்டலமும் வச்சு த்ரிதண்டி சொல்வாங்க. நம்ம எல்லாம் த்ரிதண்டி தானே அது. சோ ஆமாமா, ஏகதண்டி வந்து அத்வைதம்ல வரும், த்ரிதண்டி வந்து நம்ம வைஷ்ணவத்துல த்ரிதண்டி. சோ இந்த ரூபத்தை அவர் காட்டுறாரு. சோ இப்படி இருக்க ஜெகநாத் பூரியில நடந்த லீலைகள் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே அவரு சைத்தன்யா மகாபிரபு ரொம்ப விருந்தாவன் போகணும்னு ஆசை, ஜெகநாத் போகணும்னு ஆசை. ஃபர்ஸ்ட் அவர் ஜெகநாத் பூரியில இருந்த டைம்ல நடந்த லீலையில என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து ஜெகநாத் பூரி காலையில அவர் போவார். இப்போ ஜெகநாத் என்றவருக்கும் சைத்தன்யா என்றவருக்கும் என்ன லிங்க்? 2மே ஒண்ணுன்னு சொல்லுவீங்க, கரெக்ட்? ஜெகநாத் என்றவரு நம்ம கிருஷ்ணர் வந்து ராதாராணிய மிஸ் பண்ண ஒரு ஃபீலிங் அந்த பாவத்துல இருக்காரு, கரெக்டா? ஏன்னா ஜெகநாத் என்றவர் என்ன நம்மளுக்கே தெரியும், பெரிய கண்ணு. அந்த பிருந்தாவன் கதைகளை கேட்டு அவர் அப்படி அசைக்க முடியாத ஒரு பாவத்துக்கு போயிடுறாரு. இப்போ நம்மளோட சைத்தன்யா யாரு? அதே கிருஷ்ணர், ஆனா ராதாராணி பாவத்துல இருக்காரு, டிவோட்டி பாவம்.
நினைச்சு பாருங்க, இவர் வந்து ராதாராணிக்கு ஏங்குறாரு, இவங்க வந்து இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு ஏங்குற அந்த பாவத்துல அவங்க மீட் பண்ணா அவங்க எந்த லெவல் ஆஃப் எக்ஸ்ட்ரெஸ் இருக்கும். சோ இந்த மாதிரி ஒரு நாள் இவர் வந்து எப்படி ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனாருன்னா, ஃபர்ஸ்ட் அவர் உள்ள வந்து அதை பார்த்த உடனே விப்ரலம்ப பாவா, லவ் இன் செப்பரேஷன், அந்த பிரேமையில வந்து அவர் அவரை பத்திரமா கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து சேவையெல்லாம் செஞ்சவர் தான் சர்வபாமா பட்டாச்சாரியா. அவங்க தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன். அதுக்கப்புறம் நிறைய பழக்கம் எல்லாம் ஆன அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு தடவை காலையிலேயே கிளம்பி போயிடுவார் சைத்தன்யா மகாபிரபு. அவர் வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆண்டவனுக்கு போட்டு அந்த மாலையே சைத்தன்யா மகாபிரபுக்கு போடுறது. இன்னொரு தடவை வந்து அவரோட சாப்பிடுற பிரசாதம், கிருஷ்ணர் சாப்பிட்ட அந்த ஜெகநாத சாப்பிட்ட அதே பிளேட்டோட பிரசாதத்தை அவர் கொடுத்தாரு. அவரும் எடுத்து சாப்பிட்ட ஆசை, இந்த ரெண்டுமே ஒரே டைம் நடந்ததுல அவரால தாங்க முடியல. அவ்வளவு ஒரு சந்தோஷம். சோ என்ன டிஃபரன்ஸ், நம்ம எல்லாம் அப்படியே தப்படப்படமான்னு சாப்பிட்டுருவோம், சாப்பிட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டு கிளம்பிடுவோம். ஆனா அவர் அப்படி இல்லை. அவருக்கு உடனே வந்து சர்வபாமா பட்டாச்சாரிய ஞாபகம் வந்து விடியற் காலையில அவர் வந்துட்டார். விடியற் காலையில அவர் கிளம்பி வந்து சர்வபாமா பட்டாச்சாரிய கதவை தட்டுறாரு. விடியறதுக்கு முன்னாடி சொல்லணும், விடியற் காலை கூட இல்லை, இன்னும் சூரியனே வரல. நம்ம சர்வபாமா பட்டாச்சாரிய அப்பந்தான் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாரு. அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து விடியற் காலையில, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துக்கு விடியறதுக்கு முன்னாடி அந்த டைம், ரைட்? ஏன்னா இது அப்புறமா நீங்க எல்லாம் எக்ஸாம்பிள் எடுத்துட்டு, மாதாஜி சர்வபாமா பட்டாச்சாரியே இவர் கோயிலெல்லாம் போயிட்டு வர வரைக்கும் தூங்குறாரு, நான் ஏன் தூங்கக்கூடாதுன்னு 12 மணிக்கும் தூங்கக்கூடாது. இவர் சொல்ற டைம் எல்லாம் 3-3:30 மணி கணக்குதான். சோ அவர் காலையில எந்திரிச்சு, அவர் எந்திரிச்ச உடனே என்ன சொல்வார் அவரு? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. அவர் எடுத்த உடனே கிருஷ்ணா கிருஷ்ணானாரு. சைத்தன்யா, ஆஹா எப்படி ஒரு ஜபம், எனக்கு எவ்வளவு புண்ணியம் இந்த மாதிரி ஒருத்தர் வீட்டுக்கு வந்து பிரசாதத்தை கொடுக்கறதுக்குன்னு அவர் நினைக்கிறாரு. அவர் கதவை திறக்கிறாரு, சைத்தன்யா பிரசாதத்தோட. சரின்னு அவர் அப்படியே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு பாய் விரிச்சுட்டு 2 பேருமே உட்காராங்க. உட்கார்ந்து அந்த பலகாரத்தை ஷேர் பண்றாரு. எந்திரிச்சு வந்து அப்படியே உட்காருது. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து பல்லும் தேக்கல, அவர் குளிக்கல, ஒண்ணுமே பண்ணல, ரைட்? அண்ட் பிரசாதம்ன்றது நான் உங்ககிட்ட கிளியரா சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய வித்யா கேட்டகரியில வந்தாலும் அவர் நேரா பிரசாதம் எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. சோ இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அவர் பாக்குறாரு சைத்தன்யா சிரிச்சுட்டே. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஆல்ரெடி சொன்னேன், இவங்கெல்லாம் வந்து ஸ்மார்த்தா பிராமின் கேட்டகரியில வரதாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாருன்னா, பத்ம புராணத்துல ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கு. பிரசாதம் எந்த இடத்துல கொடுத்தாலும், நான் இது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எந்த இடத்துல கொடுத்தாலும், எந்த நாள் கொடுத்தாலும், அது அப்படியே மாதாஜியும் லாஸ்ட் வீக் சொன்னாங்க இல்லையா, அது ஹீட் பண்ண வேண்டாம், கூல் பண்ண வேண்டாம், அது கொஞ்சம் கெட்டு போயிருந்தாலும் அதை பத்தி ஒண்ணுமே இல்லை, நடு ரோடா இருந்தாலும் சரி, நம்ம என்ன உடை இருந்தாலும், எந்த ஸ்தானத்துல இருந்தாலும், யார்கிட்ட இருந்தாலும் நம்ம எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு இந்த ரெஃபரன்ஸ் பத்ம புராணத்துல இருக்கு. சோ இந்த கதை தான் வந்து ஃபர்ஸ்ட் கதை. சோ பிரசாதத்தோட முக்கியமான ஒரு என்ன சொல்றது, வலிமை ஆர் குவாலிட்டி ஆஃப் பிரசாதம் என்னன்னா, பிரசாதம் பொறுத்த வரைக்கும் எந்த ரூலுமே இல்லை, இப்படிதான் சாப்பிடணும் அப்படிதான் சாப்பிடணும்ன்றதெல்லாம் இல்லை, எப்படி வேணா சாப்பிடலாம். ஏன்னா பிரசாதத்தோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். சோ இதுதான் அந்த பிரசாதத்தோட ஃபர்ஸ்ட் கதை. இது பத்ம புராணம் ரெஃபரன்ஸ் வேணும்னா நான் வந்து செக் பண்ணி தான் அதுல கொடுத்திருக்காங்கமா. ஐ திங்க் they have given the அததான் நான் தேடி கொண்டிருக்கிறேன். இருக்கு இல்லையா, இருக்கு. அதுல கொடுத்திருக்கிறது line ஸ்லோகம் is there. You can, if you want, I will share the screen. Okay, you are sharing? I will share the screen. ma'am எனக்கே வந்துச்சு ma'am, I can share. Okay. இருக்கேனா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஒரு 2 லைன் ஸ்லோகம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அப்புறமா நாளைக்கு நீங்க எல்லாம் சொல்வீங்களே, ஐயோ இது ரெஃபரன்ஸே இல்லை, நாங்களே கிரியேட் பண்ணோம். எதுவுமே கிரியேட் பண்ணல, பத்ம புராணத்துல இருந்து எடுத்தது. இங்க 2 லைன் ஸ்லோகம் தெரியுதா? வெரி கிளியர்லி என்ன சொல்றாங்க? நா தேசா நியமஸ் தத்ர நா கால நியமஸ் ததா பிராப்தமன்னம் த்ருதம் சிஷ்டேத் போக்தவ்யம் ஹரிர் அப்ரவி. So clear? The prasadam of Lord Krishna is to be eaten by gentlemen as soon as it is received. There should be no hesitation. There are no regulative principles concerning time and place. This is the order of the Supreme Personality of Godhead. இது சொன்ன, இது ஞாபகம் வந்த உடனே சைத்தன்யாவால் தாங்க முடியல, அவர் மறுபடியும் எஸ்டாஸ்டிக் ஃபீலிங்க்கு போயிடுறாருன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ ஏன் சொல்ல வரேன்னா, இது நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான முதல் பாடம். ஏன்னா இது வரைக்கும் அட்லீஸ்ட் எனக்கு பிரசாதம் யாராவது கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் வாயிலே போட மாட்டோம், எடுத்துன்னு போய் சாமி முன்னாடி வச்சுட்டு அப்புறமா எல்லாம் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவோம்.
சோ இன்னொரு லைன் என்னன்னா, பிரசாதம் வந்து நாயோட வாயில இருந்து எடுத்து கூட சாப்பிடலாம். அவ்வளவு புனிதமானதுதான் பிரசாதம் பண்றது. சோ நம்ம கத்துக்கிட்ட ஒரு லெசன் இன்னைக்கு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் மாதாஜி இதுல ஒரே ஒரு டவுட் மாதாஜி. எஸ், சொல்லுங்க மாதாஜி. வந்து பிரசாதம் ரைட்டு, எப்போ எப்படி கொடுத்தாலும் எங்க கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுலாம் ரைட்டு. ஆனா நம்ம இப்ப உயர்ந்த ஏகாதசி விரதம் இருக்கும். ஏகாதசி நாள் ஒண்டி வேற மாதாஜி. ஏகாதசி நம்ம பிரசாதத்தை எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடணும். இது வந்து ஒரு நாளை பொறுத்து இல்ல. இது வந்து என்னன்னா பிரசாதத்தோட அட்ரிபியூட் சொல்றாங்க. பிரசாதமா இருந்தாலும் ஏகாதசி நாள் நம்ம எடுத்து வச்சுதான் சாப்பிடணும். ஓகே மாதாஜி, அதுதான் கேட்டேன். ஏன்னா நான் விரதம் ஏகாதசி நம்ம வேற ஏதாவது விரதம் இருந்தாலும் நம்ம சாப்பிட முடியாது இல்லைங்க மாதாஜி. வேற விரதமா இருந்தா கூட கோயில்ல கொடுக்குற பிரசாதத்தை வாங்க மாட்டோம். வாங்கி இல்ல வாங்க கூடாது இல்ல, நீங்க வாங்கணும். வாங்காம இருக்க கூடாது. பிரசாதத்தை வாங்கி வச்சு நீங்க வந்து சாப்பிடலாம். ஓகே, வாங்கி வச்சு அடுத்த நாள் நம்ம சாப்பிட்டுக்கணும். ஆமா, அடுத்த நாள் சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடலாம் மாதாஜி. ஓகே, அந்த மாதிரி பண்ணலாம். நாங்களே அதான் பண்ணுவோம். நாங்க வந்து நான் ஜெகநாத் பூரி போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து அன்னைக்கு ஏகாதசி தான் பிரசாதம். நீங்க ஸ்டோர் பண்ணும் பொழுது you should not store along with the non பிரசாதம் ஐட்டம்ஸ். அதுவும் வந்து பிரசாதமற்ற நிலைக்கு போயிடும். அதனால நீங்க ஸ்டோர் பண்றது வந்து யூ நீட் டு கீப் பிரசாதங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நீங்க வந்து இந்த பிரசாதத்தை வைக்கணும். ஸோ அது வந்து ஸ்டோரேஜ் பார்த்து வைக்கணும். அது லாஸ்ட் வீக்கே நம்ம பார்த்தோம். ஓகே, எஸ் மாதாஜி. ஃப்ரிட்ஜ்ல வைக்க கூடாது. ஃப்ரிட்ஜ் கூட ஒரு மினி ஃப்ரிட்ஜ், தனி ஃப்ரிட்ஜ்ல வைக்கலாம். அதாவது குட்டியா ஒரு ஃப்ரிட்ஜ், சின்ன ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் அதுக்குன்னே வச்சிட்டா சரியா போச்சு. அவ்வளவுதான். ஓகே, சோ இப்போ வந்து ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பாஸ்ட் டைம். இது வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் பாஸ்ட் டைம். இது வந்து யார பத்தி சொல்றாங்கன்னா, அத்வைதா ஆச்சாரியா, அப்புறம் நம்மளோட சைத்தன்யா மகாபிரபு. இப்போ பல்ராம்ன்றமே அவர் என்னவா வராரு சைத்தன்யால? நித்யானந்த பிரபு. நித்யானந்த பிரபு. இப்போ நீங்க என்ன மூட்ல போனோம்னா, நித்யானந்த பிரபு நம்ம கிருஷ்ணர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு சரியான பாண்டம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க வந்து இதை வந்து என்ஜாய் பண்ண முடியும். சோ நித்யானந்தா பிரபு பத்தி மொத்த கதை வந்து இந்த பாஸ்ட் டைம் நிறைய சைத்தன்ய சத்தாமிர்தா ஃபுல்லாவே நிறைய வரும். ஆனா இதுல வந்து ரொம்ப வரும். இப்ப என்னன்னா, நித்யானந்தா பிரபு வச்சு நம்ம இமிடேட் பண்ண முடியாது. எப்பவுமே வந்து ரொம்ப ஹை எண்ட் டிவோட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து காப்பி பண்ண முடியாது, ஃபாலோ தான் பண்ண முடியும். சோ நித்யானந்தா பிரபு வந்து என்னன்னா, எல்லாமே அவரோட குவாலிட்டி எல்லாம் எப்படின்னா, சைத்தன்யா மகாபிரபு சின்ன வயதுலயே கிண்டல் கிரிக்கோட அவர் நிறுத்திட்டாரு. பட் நித்யானந்தா பிரபு வச்சு எப்படி எல்லாருமே கிண்டல் அடிப்பாங்க. சோ ஹரிதாஸ் தாக்கூர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார் ஒரு தடவை, இந்த நித்யானந்தா பிரபு வச்சு என்னால மேனேஜே பண்ண முடியலப்பா. என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, இந்த நித்யானந்தா பிரபு எந்த ரோட்ல போனாலே வந்து இந்த பொண்ணு கிட்ட பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ ரொம்ப அழகா இருக்க, நான் அழகா இருக்கேன்னா அந்த மாதிரி கிண்டல் இருக்கிற ஒரு நல்ல துருத்துருன்னு இருக்கிறவர். அதே மாதிரி அவர் நின்றுட்டு இருக்கச்சே சைத்தன்யா மகாபிரபு நிறைய நம்ம மத்தவங்க எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இந்த அத்வைத ஆச்சாரியா இல்ல நம்ம எல்லா ஆச்சாரியர்கள் வரே அங்க வந்து ஒரு ஆல்கஹால் ஷாப் இருக்கு. அதுக்குள்ள போயிட்டு வந்து அங்க வந்து ஹரிநாம் சொல்லணும் அப்படின்னா அவர் சொன்னார், வெயிட் பண்ணுங்க, நம்ம எல்லாம் போக முடியாது இல்லையா, நித்யானந்த பிரபு போவாரு. சோ அவர் வந்து அந்த லெவல். ஓகே, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து சொல்றாரு அத்வைத ஆச்சாரிய கிட்ட, என்னால தாங்கவே முடியல, இவரை வச்சுட்டு எப்படிதான் மேய்க்கிறதுன்னு. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம சைத்தன்யா மகாபிரபுவை விட நித்யானந்தா 12 வயது எல்டர். ஆனா நம்மளோட ஹரிதாஸ் தாக்கூரும் அத்வைத ஆச்சாரியம் அவங்களோட தந்தையோட ஏஜ்க்கும் ரைட். ஸோ அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நம்மளோட நித்யானந்தா பிரபு வந்து இந்த மாதிரி எது எடுத்தாலும் கிண்டலுக்கு இருக்கு. சோ அவர் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து பைத்தியக்காரனோட போனாலே இதுதான் பிரச்சனை அப்படின்னு. ஹரிதாஸ் தாக்கூர் புரியவே இல்லை, பைத்தியக்காரனா நித்யானந்தாவை எப்படி? ஆமா, அவருக்கு ஒரே சைத்தன்யா பைத்தியம், கிருஷ்ணர் பைத்தியம். சோ எதுவா இருந்தாலும் பைத்தியம் தானே. அந்த ஜெயா விஜயா ஐ மீன் நம்மளோட ஜகாய் மகாய் எல்லாம் தண்ணி பைத்தியம், குடிக்கிற பைத்தியம். இவன் வந்து ஹரிநாம் பைத்தியம். ரொம்ப டிஃபரன்ஸ் இல்ல, எல்லாம் ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. இது வந்து நான் ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்குறேன், அப்போ உங்களுக்கு அந்த மூடு தெரியும் நம்மளுக்கு. ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்ற கான்வர்சேஷன் வந்து அத்வைதா ஆச்சாரியோட வீட்டுல. நித்யானந்தா பிரபுக்கு எக்ஸாக்டா பல்ராமுக்கு எப்படி கிருஷ்ணரோட மூட் தெரியுமோ, நித்யானந்தா பிரபுக்கு நம்மளோட ரொம்ப ஸ்வீட்டான நம்மளோட சைத்தன்யா மகாபிரபுவோட மூடு பாவம் எல்லாமே தெரியும். சோ இது பொங்கல் ரைட். பொங்கலோட அடுத்த நாள் அந்த நாள் வந்து அவர் கிளம்பிடுறாரு சன்னியாசத்துக்கு. ஃபர்ஸ்ட் டைம் 24 இயர்ஸ் ஆனப்போ அவர் கிளம்பினாரு. 5 பேருக்கு தான் தெரியும். நித்யானந்தா பிரபு, அவர், அத்வைத ஆச்சாரியா, அவரோட அம்மா, அவங்களோட மனைவி, இவ்வளவுதான் தெரிஞ்சுட்டு அவர் கிளம்பினாரு. ஏன் சீக்கிரட்டா கிளம்பலன்னா எல்லாரும் நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இருந்த ஊர் பேர் என்ன? இவ்வளவு சைலண்டா இருக்கீங்களே. டீச்சிங் ஆஃப் லார்ட் சைத்தன்யா மறந்துட்டீங்களா? நவதீப்ல இருந்தார் இல்லையா, அவர் அங்க இருந்து வந்து கிளம்பிட்டார். கிளம்பிட்டு
அவங்க வந்து கிளம்பி அவர் போற வழியில என்ன ஆகுறதுன்னா, அவர் வந்து நம்ம 2 நதிகள் இருக்கு. பிருந்தாவன்ல இருக்கிற நதி பேர் என்ன? யமுனா. யமுனா, கரெக்ட். பிருந்தாவன்ல யமுனா இருக்கு. நம்ம இங்க இருக்கிறது, நம்ம ஜெகநாத் புரி அந்த அந்த ஏரியால ஒடிசால எல்லாம் இருக்கிறது ஒரிசாவுல இது கங்கா. இல்ல கங்கா, கங்கா நதி. கங்கா. சோ என்ன ஆகுதுன்னா, கங்கா அதான் பெங்கால்லாம் கங்கா. அவர் அங்கதானே இருக்காரு, பெங்கால் அந்த ஏரியால தானே அவர் இருக்காரு. சோ அவர் கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே நித்யானந்த பிரபு வர்றாரு. அரே நீயும் வந்துட்டியா? ஆமாமா நானும் வந்துட்டேன், பிருந்தாவன்னா எனக்கு பிடிக்கும். வந்துட்டோமா அப்படின்றாரு. ஆமா பிருந்தாவன் வந்துட்டோம் நம்ம அப்படின்னு. பிருந்தாவன் இது அப்படின்னு அவரால் தாங்கவே முடியல. எப்படியும் ஒரு செகண்ட் நான் மியூட் போட்டுறேன். பிருந்தாவன் வந்தவா தாங்கவே முடியலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அவர் உடனே தண்ணியில குதிச்சு இன்ஃபேக்ட் அவர் ஃபுல் ட்ரெஸ் நனைஞ்சிட்டு, ஸ்பேர் ட்ரெஸ் கூட இல்ல. இதுதான் வந்து டோட்டல் பிளானிங் அப்படின்வாங்க. நித்யானந்தா பிரபு வந்து நல்லா அவரை அது வந்து அங்கதான் இருக்காரு, அவர் இன்னும் கிராஸே பண்ணல. ஆனா சைத்தன்ய மகாபிரபுக்கு அதுதான் பிருந்தாவன் ஆனோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம், தலைக்கால் புரியல, குதிச்சுட்டாரு. இன்னொரு சைட்ல ஒரு சின்ன படகு எடுத்துட்டு நம்ம அத்வைத ஆச்சாரியா வராரு. வந்த உடனே சைத்தன்யா பிரபு கேக்குறாரு, அரே இது என்ன நீங்களும் வந்துட்டீங்களா? ஆமா நீங்களாலையும் உள்ள முடியல, நானும் வந்துட்டேன் பிருந்தாவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க இந்த துணியெல்லாம் மாத்திக்கோங்க நம்ம போலாம் அப்படின்னு. எங்க போலாம்னா எங்க வீடு. அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். இவர் எங்க இருக்காருன்னா, நம்ம அத்வைத ஆச்சாரியா வந்து அவரோட கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்துல இருக்காரு. ஐயோ அப்ப நம்ம போவே இல்லையா பிருந்தாவனா? அவர் அத்வைத ஆச்சாரியா சொல்றாரு, இல்ல நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு. சைத்தன்ய மகாபிரபுக்கு சம்மக்கம். அவர் சொல்றாரு, இந்த மாதிரி என்ன பொய் சொல்றான் பாருங்க நித்யானந்தா, இந்த மாதிரி பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அத்வைத ஆச்சாரியா இல்ல அவர் பொய் சொல்லல. இந்த தண்ணி 2ஆ பிரியுது, லெஃப்ட் ரைட், அதாவது ஈஸ்ட் விங் வெஸ்ட் விங். வெஸ்ட்ல வர்றது வந்து ஆக்சுவலா யமுனா தான். இங்க எப்பவுமே தண்ணி ரெண்டுமே ரிவர்ஸ் ஏறும் இல்லையா, இது அந்த பாயிண்ட் தான். நீங்க வெஸ்ட்ல தானே குதிச்சிங்க, அதனால அது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. அதாவது என்னதான் கிண்டல் கிறுக்கு பண்ணாலும் அவர் விட்டு கொடுக்காம அவ்வளவு ஒரு பாசம், எல்லாருக்குமே அவ்வளவு ஒரு கனெக்டட். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அத்வைத ஆச்சாரியாவும் பயங்கரமான ஸ்மார்ட்டா இருக்காங்க, ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற ரூல் ஃபேமிலியில சேர்ந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் ஒரு ஏழை பிராமினா, கொஞ்சோண்டு சாப்பாடு, கொஞ்சோண்டு இன்னொன்னு என்ன, அதான் கொஞ்சோண்டு அந்த ஸ்பினாச் நம்ம கீரை சொல்லுவோம்ல, அது வெஜிடபிள் கொஞ்சோண்டு வச்சிருக்கேன், நீங்க சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்பிடுங்க உடனே, பட் கொஞ்சம் நீங்க வாங்கலேன் அப்படின்றாரு. சோ இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, சரி ஓகே இவர் கூப்பிடுறாரு, தனியும் வெட்டாயிடுச்சு, நம்ம இங்கதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தா பிரபுவை கூப்பிட்டுட்டு போறாரு. அவர் போன உடனே எவ்வளவுனா, அப்ப வந்து மானாஸ்ன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ ஒரு குவான்டிட்டி ஆஃப் ரைஸ், அதாவது எங்கேயாவது ஒரு 50-100 பேருக்கு சமைச்சு வச்சிருக்காங்க அவரோட அத்வைத ஆச்சாரியாவோட மனைவி. அதை வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டீல் பிளேட் மாதிரி, ஒரு சில்வர் பிளேட்லயும் ஒரு மெட்டல் பிளேட் சொல்லியிருக்காங்க, 2 இலையில 3ஆ பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்மளா அங்க எப்படின்னா, இவ்வளோ சாப்பாடு, நடுவுல ஒரு பெரிய ஓட்டை, அவ்வளோ நெய், அப்புறம் நிறைய ஐட்டம், ஸ்வீட்டு, பலகாரங்கள். நம்மளா இருந்தா ரசம் சாம்பார் சொல்லுவோம், நார்த் இல்லையா? சோ உங்களுக்கு தெரியும், நிறைய வெரைட்டி வெஜிடபிள், 100 வெரைட்டி வெஜிடபிள் குட்டி குட்டி பானையில இருக்கு. அதை பார்த்த உடனே சைத்தன்யாக்கு ஒரே குஷி, கிருஷ்ணருக்கு இப்படி ஒரு சேவை செஞ்சா எந்த லெவலுக்கு அந்த டிவோட்டி இருக்கணும், நான் அவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் இந்த மாதிரி ஒரு டிவோட்டி வீட்டுக்கு வரதுக்குன்னு. இதுதான் ஒரு ஸ்மால் டிஃபரன்ஸ். நம்ம எல்லாம் போன உடனே வா இதெல்லாம் பிரசாதம், இது நம்ம வாய்க்குள்ள போகுது அப்படின்ற பாவத்துக்கு போயிடுவோம். ஆனா சைத்தன்யா மகாபிரபு மறந்தே போயிட்டார், இதெல்லாம் நம்ம வாய்க்கும் போகும்ன்றத மறந்துட்டு கிருஷ்ணருக்கு இவ்வளவு பிரசாதம்னே அவரால் தாங்கவே முடியல. அப்புறம் நிறைய பேர் என்னன்னா, அவர் ஊர்ல நவதீப்ல இருந்து இந்த ஊர் பக்கத்து ஊருக்கு, ஏன்னா ஒரு தடவை சன்னியாசம் எடுத்துட்டா அவர் திரும்ப அங்க போக முடியாது. நித்யானந்த பிரபுக்கும் தெரியும், சைத்தன்யா மகாபிரபு குட் பை சொல்லாம அவர் கிளம்பினது அவர் மனசுல கொஞ்சம் கஷ்டம். ஆனா அவர் ஊர்ல இருந்து அவர் குட் பை சொன்னாருன்னா யாருமே அனுப்ப மாட்டாங்க. அதனால இந்த ஊருக்கு வந்து அவர் வந்திருக்காரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருந்து எல்லாருமே வந்து பக்கத்து கிராமம் மாதிரி. சோ அவங்க எல்லாரும் வந்து அவ்வளோ ஒரு குஷியில வந்து வந்திருக்காங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஓ எல்லாருமே வந்திருக்காரு, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அதுக்குதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சோ இது முடிச்ச உடனே இங்கதான் மெயின் பாஸ்ட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளோட அத்வைத ஆச்சாரியா வந்து லிஸ்ட் ஆரம்பிச்சிடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இத பாருங்க, நீங்க வந்து இந்த டைம் வந்து மிஸ் பண்ணாதீங்க, நீங்க வாங்க உட்காருங்கன்னா, ஐயோ எல்லாருக்கும் நீங்க கொடுங்க அப்படின்னு. ஹரிதாஸ் தாக்கூரையும் கூப்பிடுங்க. சோ ஹரிதாஸ் தாக்கூர் வந்து ஒரு முசல்மான் ஃபேமிலியில பிறந்திருக்காரு. அப்கோர்ஸ் அவரோட மகிமை வந்து நாமால்வார் அவருக்கு ஈக்குவலா வரவே, நாமாச்சாரியான்னு சொல்லுவாரு, அவ்வளவு ஈக்குவலா யாருமே வர முடியாது.
ஆனாலும் அவர் வந்து முஸ்லிம்னால முன்னெல்லாம் எப்படின்னா வீட்டுக்குள்ள அந்த பிராமின்ஸ் சேர்க்காததால அவர் அதே பிரின்சிபிள் ஃபாலோ பண்ணி அத்வைத ஆச்சாரியும் கவலைப்படல, சைத்தன்யா மகாபிரபுவும் கவலைப்படல. ஆனாலும் அவர் அதே ஃபாலோ பண்ணி வெளியிலேயே நான் சாப்பிடுறேன், அப்புறமா சாப்பிடுறேன், ஃபர்ஸ்ட் சைத்தன்யா அவர் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி நித்யானந்தா பிரபுவும் சாப்பிடட்டும்னு சொன்னார். சோ அவர் வந்து ஆஸ் யூஷுவல் கடவுளுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு எல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் ஆர்த்தி எல்லாம் முடிச்சுட்டு அந்த சாப்பாடு வந்து நேரா சைத்தன்யா மகாபிரபு கையை இழுத்துட்டு வந்து உட்காருங்க. சைத்தன்யா அலறிட்டாரு, இதுவா, இது வந்து ஏன் என்ன கூப்பிடுறீங்க, இது சாமிக்கு தானே, எல்லாருக்கும் கூப்பிடுங்கன்னு. அவர் சொல்றாரு கரெக்ட், பட் எல்லாரும் சாப்பிடணும்னா நீங்க சாப்பிடணும், நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்யா மகாபிரபுக்கு ஒரு இலை, நம்மளோட நித்யானந்தா பிரபுக்கும் ஒரு இலை போட்டு நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. சைத்தன்யா மகாபிரபு வந்து சொல்றாரு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் இப்போ சன்னியாசி ஆயிட்டேன். சன்னியாசின்னா என்ன சாப்பிடணும், அவங்க வயிறை ஃபில் பண்றதுக்கு தான் சாப்பிடணும், உடம்பே ஃபில் பண்றதுக்கு இவ்வளவு சாப்பிடக்கூடாது. இப்படியெல்லாம் என்னால சாப்பிட முடியுமான்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டார் அத்வைத ஆச்சாரியர். நீங்க 54 டைம்ஸ் 54 தடவை 100 ஐட்டம் சாப்பிடுவீங்க ஜெகநாத்ல, நீங்க தான் ஜெகநாத்ன்றது எனக்கு தெரியும். இப்போ இவ்வளோண்டு ஐட்டம் சாப்பிடுறது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு. இதுல இன்னொரு நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் சமைச்சது வந்து அத்வைத ஆச்சாரியாவோட மனைவி, அவங்களே இவ்வளவு ஐட்டம்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ரைட்? சோ அந்த காலத்துல வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா, அதாவது ஒரு கஷ்டமே இல்லை. நம்ம எல்லாம் இப்ப எல்லாம் கெஸ்ட் வராங்கன்னா ஸ்விக்கி இருக்கா, இவங்க கரெக்டா லஞ்ச் டைமே வராங்க, ஒரு டீக்கு வரலாமே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அவங்க வீட்டுக்கு கூப்பிடணுமா, கேன் வி ஜஸ்ட் மீட் தெம் இன் அ காஃபி ஷாப், இப்படிதான் நம்ம ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க. இப்ப அத்வைத ஆச்சாரியா ரொம்ப ரிச்சானா அதுவும் இல்லை, அவரும் வந்து ரொம்ப புவர் ஃபேமிலில இருந்து பண்றவர் தான். ஆனாலும் அவர் வந்து ஆண்டவருக்கு சேவை செய்யறது அவங்களுக்கு எப்படினாலும் வந்துட்டே இருக்கும். சோ இப்போ வந்து என்னன்னா, சைத்தன்யா மகாபிரபு அவ்வளவு உட்காந்து நீங்க சாப்பிட்டே ஆகணும்னாலே நீங்க பாதி சாப்பிட்டுட்டு மீதி விட்டுருங்க அப்படின்றாரு. சைத்தன்யா மகாபிரபு ரூல் 2 கொண்டாரு. ஃபர்ஸ்ட் என்ன, சன்னியாசியா இருந்தா இவ்வளவு போகா சாப்பிடக்கூடாது. ரூல் 2 என்னன்னா, சன்னியாசி வந்து எந்த சாப்பாடு கை வச்ச சாப்பாடை விடக்கூடாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல். ஆனா சைத்தன்யா மகாபிரபு வந்து என்ன பண்றதுன்னு அவருக்கே தெரியல, அவருக்கு வந்து ஃபாலோ பண்றதுல ஒரு கன்ஃபியூஷன், அவர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் ஒரு குழப்பத்துல இருக்கிறதால உடனே வந்து என்ன சொல்றாரு, நீங்க பாதி பாதி சாப்பிட்டு விட்டுருங்க, அது எங்களுக்கு பிரசாதமா நாங்க சாப்பிட்டுக்கிறோம். சரின்னு சைத்தன்யா மகாபிரபு கஷ்டப்பட்டு பாதி முடிச்சுட்டு அடுத்த கப்பு போவாரு, நம்ம டாப் அப் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அத்வைத ஆச்சாரியா வந்து அதை டாப் அப் பண்ணிட்டாரு. சைத்தன்யா மகாபிரபு என்னது மறுபடியும் இதையே ஏற்றி விடுறீங்களேனா, பரவாயில்ல இதுல பாதி சாப்பிடுங்க, நான் முதல்ல கொடுத்தேன் இல்லையா அதை முடிச்சிடுங்க, ஆனா இப்போ நான் ஃபீல் பண்ணதை பாதி சாப்பிட்டு விட்டுருங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டே இருக்காரு. ஓகே, இவ்வளவு சாப்பாடு, இவ்வளவு ஐட்டம், 100 ஐட்டம் வகைகள். இந்த கதை ஒரு சைட்ல போயிட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம நித்யானந்தா பிரபு இப்படி பார்த்துட்டு இருக்காரு அத்வைத ஆச்சாரியா. அத்வைத ஆச்சாரியா பாக்குறாரு, என்னப்பா நித்யானந்தா சாப்பிடுங்கப்பா அப்படின்னு. நித்யானந்தா பிரபு சொல்றாரு, அத்வைதா அவர்களே, நான் 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்தேன், கரெக்டா? இங்க வந்து நான் ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணலான்னு ஒரு ஐடியால வந்தேன். ஆமா, அதுக்குதான் நீங்க பிரேக் பண்ணுங்கன்னு சாப்பாடு கொடுக்கும். இவ்வளோண்டு சாப்பாடு எனக்கு எந்த மூளைக்கு நீங்க சொல்லுங்க, இவ்வளோண்டு கொடுத்தா எனக்கு எப்படி பசி ஆறும் அப்படின்னு. அவர் அப்புறம் அத்வைத ஆச்சாரியா சொல்றாரு, நீங்க புரிஞ்சுக்கணும், இது வந்து கிண்டலுக்கு இருக்கு, ரொம்ப சீரியஸான கான்வர்சேஷன்ல இவங்க வந்து 2 ஃப்ரெண்ட்ஸ் ஜோக் பண்ற பாவம், நீங்களும் அந்த பாவத்துக்கு போயிடுங்க. இவ்வளோண்டு சாப்பாடு மாதிரி உங்களுக்கு தெரியுது, நான் என்ன பண்ணேன், நான் ஒரு ஏஐ பிராமணா, என்னால கொடுக்க முடிஞ்சது இவ்வளவுதானே, அதை நீங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு. நித்யானந்தா பிரபு கேக்குறாரு, நான் கூப்பிட்டேன் உங்களை, நான் வந்து சாப்பாடு வேணும் எனக்கு நான் கேட்டேனா, நீங்க தான் பசியில இருந்து 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்தேன், வெனக்கட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து நீங்க வந்து இவ்வளோண்டு போட்டா நான் எப்படி சாப்பிட முடியும், நீங்க புரிஞ்சுக்கணும், ரைட்? நானா கூப்பிடல, நீங்களா கூப்பிட்டீங்க, அப்போ என்ன பிராமணரோட பசி ஆற வைக்கணும். இவர் என்ன சொல்றாருன்னா, அது கரெக்ட்பா, ஆனா நான் உனக்கு ஒரு டெபினிஷன் சொல்லுவேன். பரமஹம்சானா என்ன, அவர் வந்து எல்லாத்தையும் துறந்தவர், ரைட்? சாப்பாட்டு மேல ஆசை இருக்கும். நீ வந்து பரமஹம்சா ஸ்டேஜ் விட்டுரு. ஒரு சன்னியாசியனா என்ன, சன்னியாசியனா பிரசாதத்தை பிரசாதம் மாதிரி சாப்பிடணும், இவ்வளவு சாப்பிடக்கூடாது. பட் இது எனக்கு பத்தாதே, இதெல்லாம் எனக்கு 2-3 அரிசி மாதிரி தானே, அப்ப உனக்கு 40 மூட்டை கொடுத்தா கூட உனக்கு பத்தாதுப்பா. ஆனா என்ன பண்றது, என்னால இவ்வளவுதான் பண்ண முடியும். ஐயோ அபச்சாரம், எப்படி நீங்க பேசுறீங்க, ஆண்டவனை பத்தி தப்பு தப்பு, இதுக்கு என்ன பரிகாரம்னா, நீங்க வந்து ஒரு 100 பிராமணரை கூப்பிட்டு, என்ன தப்பா பேசிட்டீங்க, ஒரு 100 பிராமணரை கூப்பிட்டு 100 சன்னியாசிக்கு நீங்க மறுபடியும் நல்லா சமையல் சமைச்சு போடுங்க. அவர் கும்பிடே வச்சிருவாரு, நான் அப்படியே பிராமணனை கூப்பிட்டாலும் கண்டிப்பா உன்னையே இன்வைட்டே பண்ண மாட்டேன், அடுத்த தடவை நான் கூப்பிட்டாலும் சரி கண்டிப்பா உன்னை அந்த இன்விடேஷன்ல கூப்பிடவே மாட்டேன். அப்படியா அப்படின்னு கோபம் வந்த மாதிரி. இது எல்லாமே பாஸ்ட் டைம் தான். அவர் என்ன பண்றாருன்றத நம்ம பிக்சர்ல பார்க்கலாம். அவர் என்ன பண்ணாரு, இங்க இருக்காரு நம்ம.
ஓகே, அவர் வந்து அந்த சாப்பாடை வந்து தூக்கி போடுறாரு. நம்ம இப்படி ஒதுருவோம் இல்லையா, அந்த ஒதுற ஒரு ஃபீலிங்ல அந்த 2-3 சாப்பாடு மார்சல் சொல்லுவோம் இல்லையா, அந்த நெகத்துல ஒட்டின அந்த சாப்பாடு வந்து இவர் தான் அத்வைத ஆச்சாரியா, இவர் நம்ம சைத்தன்யா, இந்த கலரா உட்கார்ந்து இருக்கிறவர் நம்மளோட நித்யானந்தா. அப்படி போட்டதுல வந்து அவர் உடம்பு சிலுத்து போயிட்டு, நினைச்சு பாருங்க, பிரசாதம் ஆண்டவன் கையால வர பிரசாதம் அவர் மேல தொட்டதுல அவர் அப்படியே எஸ்டேசில போயிட்டு அந்த 1-2 சாப்பாடு கூட எடுத்து சாப்பிட்டுட்டு அவர் சொல்றாரு, நான் என்ன பிராமின் ஃபாலோ பண்றது, நீ என்ன அப்படியே இறக்கிடுவேன், நான் எங்க பிராமின் ரூல் எல்லாம் ஃபாலோ பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவு ஒரு எஸ்டேசில டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. சோ இது சாப்பிட்ட அப்புறம் அவங்களுக்கு தேவைப்படுற அந்த சின்னமன், அந்த க்ளோ, அந்த மசாலாலாம் இல்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு அவர் வந்து கால் பிடிச்சி விடுறேன்னு சொல்வாரு. ஆனா சைத்தன்யா மகாபிரபு சொன்னாரு, நீங்க நல்லா என்ன டான்ஸ் ஆட வச்சுட்டீங்க. டான்ஸ்னா என்ன, ஹரே கிருஷ்ணா டான்ஸ் எல்லாம் இல்ல, சாப்பாடு நீங்க இதுதான் கிருஷ்ணரோட ஒரு அடிமைத்தனம். ஒரு டிவோட்டி என்ன சொன்னாலும் கேக்குறாங்க. உட்காரணும்னாரு, அவர் போற பிளான் எல்லாம் விட்டுட்டாரு. பிருந்தாவன் போறதெல்லாம் மூட்டை கட்டிட்டு வந்து அத்வைத ஆச்சாரியா வீட்டுல உட்காந்துருக்காரு. அவர் இவ்வளவு சாப்பிட முடியாது, நான் ரூல் ஃபாலோ பண்ணேன்னு அதையும் உடைச்சிட்டாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் மறுபடியும் எல்லாம் விடவே கூடாது சாப்பாடு, அதையும் உடைச்சு வச்சாரு. கரெக்டா? சோ அவர் டிவோட்டி என்ன சொல்றாரோ அவர் கையில வந்து ஒரு பொம்மலாட்டம் மாதிரி ஆடுவார். ரைட்? சோ அதுதான் இங்கேயும் பண்ணிட்டு இருக்காரு. சோ அதேதான் சொல்றாரு, என்ன நல்லா ஆட வச்சுட்ட, இப்போ நீங்க தயவு செஞ்சு போய் ஹரிதாஸ் தாக்கூர் மத்த டிவோட்டிஸ் எல்லாம் கவனிங்க, நான் வந்து போய் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மாலை எல்லாம் போட்டு சந்தனெல்லாம் தடவி நீங்க தூங்குங்கன்னு சொல்லி 2 பேரையும் படுக்க வைக்கிறாங்க. இதுல தெரியற வெரி இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும், எனக்கு பைசா இருந்திருந்தா நான் எவ்வளவு கிராண்டா பண்ணுவேன்னு தெரியுமா அப்படின்ற ஸ்டாண்டர்ட் டைலாக் வச்சுட்டு, நம்மளால முடியலனாலும் வந்த விருந்தாளிய உட்கார வைக்கிறது, ஒரு கிளாஸ் தண்ணி, நம்மளால முடிஞ்சதை கொடுக்கறது, அப்புறம் படுக்கை, இந்த 3ஆவது கம்பல்சரியா கொடுத்து அப்புறமா குட் பை சொல்லணும்ன்றது ரொம்ப முக்கியம். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து விருந்தாளிக்கு சாப்பாடு போடணும். அப்கோர்ஸ் நம்ம இதெல்லாம் தாண்டி நிறைய வருடங்களை வச்சு நம்ம சாப்பாடு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தா விருந்தாளி கொடுக்குற ஸ்டேஜ்க்கு நம்ம போயிட்டோம். கரெக்டா? இது அத்வைத ஆச்சாரியாவும் நம்ம சைத்தன்யா மகாபிரபு நித்யானந்தாவோட பாஸ்டே. அதுக்கப்புறம் இவர் ரிக்வெஸ்ட் பண்றாரு, இன்னும் இருங்கன்னு அவரோட அம்மாவையும் கூப்பிட்டுக்கிறாரு. ஸோ எல்லா டிவோட்டிஸோட அவர் கொஞ்ச நாள் ஸ்பெண்ட் பண்ணி டெய்லி அவங்க பிரசாதம் சங்கீர்த்தன்ல ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. இதுதான் அடுத்த கதை. ஹரே கிருஷ்ணா. இப்போ நீங்க அன்மியூட் பண்ணலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? மாதாஜி நீங்க கிடுகிடுன்னு பேசுறீங்க, எங்களால எழுதவே முடியல. நீங்க நோட்ஸ் எழுதிட்டு இருக்கீங்க. இதுல நோட்ஸ் எழுதுறதுக்கு என்ன இருக்கு? இது கதை, நீங்க கேட்கணும். இல்ல இல்ல அப்படி கேட்டுக்கிட்டே எழுதுவோம். நாங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லணும் இல்ல. இல்ல ஆல்ரெடி இந்த ரெக்கார்டிங் வந்து இருக்கும். நீங்க புறவு இதை மெதுவா கேட்டுக்கலாம். இது எழுதுனீங்கன்னா இப்ப அவங்க சொல்ற ஃப்ளோ விட்டுருவீங்க. அதுக்கு இல்ல, இது பிலாசபியா இருந்தாதான் நீங்க நோட்ஸ் எழுதணும். இதுல நீங்க என்ன நோட்ஸ் எழுத போறீங்க? நீங்க இது புரிஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு தனேஸ்வரி மாதாஜி கிட்ட சொன்னேன், நம்ம கிருஷ்ணர் கதை வந்து ஒரே ஒரு பேஜ் வச்சுட்டு இந்த கதை கிட்ட 50 பேஜ். ஒரு செகண்ட் நான் மியூட் போட்டுறேன். இந்த கதை வந்து கிட்டத்தட்ட 50-60 பேஜ் 100 பேஜ் ஓடும். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, இது வந்து நம்மளோட கிருஷ்ணர் கதை ஒரு பேஜ நம்ம 10 நிமிஷம் பேசலாம். இவரது எப்படி தெரியுமா, 2 மணி நேரம் ஒரு புக் படிச்சா 5 நிமிஷம் தான் பேச முடியும். எதுக்கு சொல்றேன் மாதாஜி, இதுல நோட்ஸ் எல்லாம் எழுதுற கான்செப்டே இல்ல. இது எல்லாமே பாவம். நம்ம வந்து சைத்தன்யாவோட பாவத்தை புரிஞ்சுக்கணும், நம்மளோட பல்ராமோட பாவம், நித்யானந்தாவோட பாவத்தை புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு பேப்பர் பேன் எல்லாம் போட்டுருங்க. ஓகே, அந்த பாவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நானே இந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டோரி பல்ராம் பத்தி. ஏன்னா எனக்கு ரொம்ப பல்ராம் பத்தி அவ்வளவு நான் கேள்விப்பட்டது இல்ல, தெரியும் பல்ராம் பத்தி, பட் ரொம்ப அவரோட பாவங்கள் எல்லாம் இங்க வந்து ஓப்பன் அவுட் ஆயிட்டு இருக்கு. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த பாவம் வரல, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் கொஞ்சம் அந்த பாவத்தோட வந்து கேளுங்க. நோட்னா இது ஒரு கிளாஸ் ரூம் செஷன், சரிங்களா? இது சதாச்சார் லெவல் 2 லெவல் 3 பேனா பென்சிலோட வாங்க. இது வந்து இட்ஸ் டைம் டு ரிலிஷ். சோ அதனால எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ உண்மையா சொல்லுங்க, இந்த கதை கேட்டு யாருக்கெல்லாம் வயிறு நிரம்பிச்சு? எனக்கு நிரம்பிச்சு. இப்போ இல்ல, நான் சொல்றச்சே இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறச்சே. இப்ப எனக்கு உண்மையா நீங்க சந்தோஷமா பிரசாதம் வச்சீங்க இல்லையா, அந்த பிரசாதம் மாதிரி நம்ம செய்யணும். ரொம்ப ஹாப்பியா இருந்தது. மனம் நிறைந்து விட்டது. ஒரு கோகுலாஷ்டமிக்கே நம்ம நிறைய வைக்கிறோம், சப்ப தோசை கூட வைக்கிறோம். அந்த மாதிரி எனக்கு அந்த ஆமா சப்பையா அப்பவே அரைச்ச ஒரு தோசை கூட வைக்கிறோம், நிறைய பட்சணங்கள் வைக்கிறோம். அது மாதிரி எனக்கு அப்ப தோணுச்சு, இந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருந்தது இந்த மாதிரி வைக்கணும்ட்டு. அது நல்லா. நீங்க சப்பையா ஒண்ணுமே சொல்லல, எல்லாமே அப்படியே சப்பையான இல்லம்மா, அப்பவே அரைச்சு புளிக்க வைக்காத தோசை கிருஷ்ணருக்கு பிடிக்கும்.
ஓ எனக்கு தெரியாது. ஓகே. கிருஷ்ணருக்கு வந்து மாதாஜி அப்பத்திக்கே உளுந்தெல்லாம் போட்டு அரைச்சி கொஞ்ச நேரத்திலேயே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்பவே தோசை ஊத்தி, இந்த தோசை கூட வைக்கணும். வடை, சீடை, அப்பம், ரவா உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, அதோட இது எல்லாமே இந்த தோசையும் வைக்கணும். வெரி நைஸ். அவள் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் அப்போ போட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணலாம் என்னெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த வருஷம் எங்களுக்கு இல்ல இதோட சேர்த்து மாதாஜி. எல்லாருமே பிரசாதம் இந்த சாப்பிட்ட மாதிரியே வருஷம் இருக்குது எல்லாருமே. தேங்க்யூ சோ மச். இது என்னோட சைத்தன்யா சரிதாமிருத்தால ஒரு 2 ஸ்டோரி ரொம்ப ஃபேவரட் ஸ்டோரி. அதுல இது ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டோரி. சரிங்களா? இப்போ 3வது கதை. இப்போ உங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு சந்தேகம், யாரோ 2 பேருக்கு இந்த குரூப்ல இருக்கு, என்னடா சைத்தன்யா சன்னியாசி ஆயிட்டு இந்த ரூல் எல்லாம் போடுறாரு. அவரும் கல்யாணம் பண்ணிட்டு அவருக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, அவங்க கிட்ட இருக்கச்சே இவர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாரா அப்படின்னு யாரோ 2 பேருக்கு எங்கேயோ பேசுறது நான் கேட்கிறேன் இல்லையா? சோ அந்த கதைக்கு நம்ம போலாம். சோ சைத்தன்யா 24 வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது அவரு ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் ஆதி லீலை, ரைட்டா? ஒரு தடவை நான் மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. அவரோட ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா அவரோட ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் ஆதி லீலையில அவர் கல்யாணம் ஆனது உங்களுக்கு தெரியும். அவர் கல்யாணம் ஆனது யாரோட? நம்மளோட லக்ஷ்மி பிரியா அப்படின்னு. சோ அவர் ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவர் ஒரு 20 அவர் வந்து சன்னியாசம் எல்லாம் எடுக்கல, கிரகஸ்தா ஆசிரமம்ல இருக்காரு. அப்ப வந்து அவர் வந்து வெளில போயிட்டு 20 பேரை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து அவங்க அம்மா சச்சி அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா 20 பேர் வந்திருக்காங்க, நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க எனக்கு சமைச்சு கொண்டு வந்துருங்க. சச்சி அம்மாக்கு அப்படியே தூக்கி போடுறது, 20 பேருக்கு என்ன எவ்வளவு நேரம் ஆகும் சமைக்க, அவங்க வந்து கொண்டு வந்து சமைக்கல போடுங்க அப்படின்னு. ஆனா சைத்தன்யா பிரபு யாரு? கிருஷ்ணர். உள்ள இருக்கிற அவரோட மனைவி லக்ஷ்மி, அவங்க யாரு? அவங்க வந்து லக்ஷ்மி மாதா, ரைட்? காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் இதெல்லாம் சமைக்கிறதுக்கு. அதனால அவங்க வந்து அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வச்சு ஒரு க்ஷணத்துல எல்லாருக்கும் பண்ணிட்டு அவ்வளவு வெரைட்டி சாப்பாடு வச்சு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்றாங்க. சோ அதை சாப்பிட்ட ஒருத்தரும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு குஷி. அவர் சைத்தன்யாவுக்கு வந்து அவ்வளவு நன்றி சொல்றாங்க. வந்தவங்களெல்லாம் அவர் வந்து உட்கார வச்சு அவரே பர்சனலா உபசாரம் பண்ணிட்டு, அவரே வந்து கை கழுவுறதுக்கு, உட்கார்றது, தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறாரு, அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொடுக்குறாரு, அப்புறம் சாண்டல்வுட் சந்தன பவுடர் எல்லாம் பண்ணி அவரே அவருக்கு சேவை செய்யறாரு. இது எதுக்குன்னா, நம்ம பார்த்திருக்கோம் பகவத்கீதால, எத் ஆச்சரதி சேஷஸ் தத்தத் ஏவேதனு ஜுனா சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. இப்ப வந்து எல்லாருமே, இப்ப கிருஷ்ணர் இப்படி பண்ணணுமா, சைத்தன்யா இப்படி பண்ணணுமா? பண்ண வேண்டாம். ஆனா ஏன் பண்றாங்கன்னா, நம்ம பண்ற ஒரு ரூல் வந்து அவங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கிறதால அவங்க வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டா அந்த ரூலை ஃபாலோ பண்றாங்க. அதனால அவர் கிரகஸ்தா ஆசிரமம்ல இருக்கிறப்ப கூட இந்த மாதிரி நிறைய பாஸ்ட் டைம்ஸ் அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதா இதோடது. அதனால அவர் எப்படி பண்ணணும்ன்றத ப்ரொசீஜரை ஃபுல்லா சொல்லியிருக்காரு. பிரசாதம் யாரெல்லாம் கூப்பிடணும், எப்படி சர்வ் பண்ணணும், எல்லாமே அவர் கிளியரா சொல்லியிருக்காரு. சோ இதுதான் குட்டி கதை ஃப்ரம் சைத்தன்யா சரிதாமிருதம். ஹரே கிருஷ்ணா. இதுல சந்தேகம் இருக்க சான்ஸே இல்லை, ரொம்ப குட்டி கதை. நான் அடுத்த கதைக்கு போடுவா. நோட்ஸ் எழுதிக்கிட்டீங்களா மாதாஜி? எழுதிட்டேன் மாதாஜி. இது கூடவா? ஓகே. அடுத்த கதை நம்ம ஹரிதாஸ் தாக்கூர். முக்கியமான கேரக்டர் ஹரிதாஸ் தாக்கூரை நம்ம விடவே முடியாது, ரைட்? ஏன்னா ஹரிதாஸ் தாக்கூர் இல்லாம கதையே இருக்காது நம்மளுக்கு. அதனால ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். அண்ட் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், முஸ்லிமா பிறந்ததால அவர் வந்து ஜெகநாத் கோயிலுக்குள்ள கூட அவர் போக கூடாது. ஆனா நம்ம சைத்தன்யா மகாபிரபு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் மேல அவ்வளவு ஒரு பற்று. அவர் வந்து எத்தனை தடவை, நீங்க சாட்ல போட போறீங்க, எத்தனை தடவை அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொன்னாரு. 24 மாதாஜி. 3 லட்சம் கரெக்டா 2.92 கிட்டத்தட்ட 3 லட்சம் டைம் அவர் சொல்லிட்டு இருந்தா. நம்ம ஒரு ரவுண்ட் முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒண்ணு தூக்கம் வரும், இல்ல டயர்ட் ஆயிடும், இல்லைன்னா ரொம்ப மைண்ட் அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா அந்த ஹரே கிருஷ்ணா எண்ட் ஆறதுக்குள்ளேயே நம்ம எங்கேயோ போயிட்டு வந்துடும், ரைட்? ஏதோ மனசால பக்தி பண்ணலாமான்னு சொல்லுவோம். மனசால பக்தி பண்றோமா இல்லையா எனக்கு தெரியாது, ஆனா பக்தி பண்றச்சே மனசு எங்கேயாவது ஓடிடும், கரெக்டா? எனக்கு அப்படி ஆகுது. ஒருவேளை இதுல யாராவது டைவர்ட்டே ஆகாம பண்ணா ஹேட்ஸ் ஆஃப் டு யூ. ஆனா இது வரைக்கும் அப்படி இப்படி எங்கேயாவது ஒன்னொன்னுல போயிட்டு தான் நான் வரேன். சோ இப்போ என்ன ஆகுறது, அப்படி இருக்கிற நாமாச்சாரியா கூட எந்த ரூலுமே பிரேக் பண்ணல. பிரசாதம் அத்வைத ஆச்சாரியா வீட்டுல இருக்கிறச்சே கூட வெளியில தான் இருந்தாரு. நம்ம ஜெகநாத் கோயிலுக்குள்ள அவர் போவே இல்லை.
சரி அவர்தான் அப்படியா அப்படின்னா ஒரு 2 பிரதர்ஸ் இருந்தாங்க. அவங்க பிராமின் ஃபேமிலியில பிறந்து முஸ்லிமோட ஒர்க் பண்ணாங்க. அவங்க யாருன்னு ஞாபகம் இருக்கா? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி. அவங்க வந்து பிராமின் தானே. அப்போ ஏன் அவங்க என்டர் பண்ணக்கூடாது? கரெக்ட். அவங்க பிராமணா இருந்தாலும் அவங்க கோயிலே என்டர் பண்ணலன்னா ஆல்ரெடி நம்ம முஸ்லிம் கிட்ட வேலை செஞ்சதால நம்ம பேரெல்லாம் மாறிச்சு, நம்ம என்ட்ரே பண்ணக்கூடாதுன்னு அவங்களும் அந்த சாஸ்திரங்களை அவர் ஃபாலோ பண்ணாங்க. அதுதான் அவங்களோட வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இப்படி இருந்த அந்த அதனால என்ன பண்ணுவாரு நம்மளோட சைத்தன்யா, முக்கியமான கதை 2 கதை என்னன்னா, அவர் வந்து ஜெகநாத் கோயிலுக்கு போயிட்டு ஹரிதாஸ் தாக்கூர் போக முடியாதுன்றதால நம்ம ஜெகநாத் பல் குத்துவாங்க இல்லையா, அந்த குச்சி இவ்வளவு குச்சி இல்ல, ஜெகநாத் பல்லு குச்சி ரொம்ப பெருசு. இட் சீம்ஸ் நம்ம கிருஷ்ணர் சைத்தன்யாவுக்கு எல்லாருக்கும் கலந்து அந்த அமௌண்ட்ல 3 அளவு போர்ஷன் வந்து ஜெகநாத் கோயில், அதாவது ஜெகநாத் புரியில எல்லா இஸ்கான் கோயிலையும் இருக்கிற ஜெகநாத்துக்கு அவ்வளோ பைசா அலோகேட் ஆகுமா, நகைகளுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும். ஏன்னா அவ்வளோ சப்ளை பண்ணணும் அவருக்கு. அதனால அவரோட பட்ஜெட் வந்து 3 times more, 3 தடவை. சோ அப்படி இருக்கிறச்சே அவளோட குச்சியும் ரொம்ப பெருசா இருக்கும். கரெக்டா? அந்த குச்சியை கொண்டு வந்து சைத்தன்யா மகாபிரபு அவர் இருந்த இடத்துல நட்டினார். யாரு? ஹரிதாஸ் தாக்கூர் இருக்கும் ஜபம் செய்யற இடத்துல. அதுதான் பீப்பால் ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ரீயா இருக்கு. இது இன்னும் ஜெகநாத் பூரியில இருக்கு. இது வந்து ஒரு பெரிய மரமா இருக்கு. குச்சி எப்படி மரமாகும் அப்படின்ற டவுட் எல்லாம் இருந்தா தயவு செஞ்சு கோலோகா பிருந்தாவன்ல அவுட்டர் மோஸ்ட் பெட்டல், மாதாஜி சொன்னாங்க 108 பெட்டல் நடுவுல நம்மளோட கோபிகள் எல்லாம் இருக்காங்க, அதாவது 8 சखीஸ் வெள்ளெல்லாம் நிறைய நடக்கிறச்சு அவுட்டர் மோஸ்ட் பெட்டல் தான் சைத்தன்யா. சோ கோலோகா பிருந்தாவன் நீங்க போறச்சு சைத்தன்யாவை மீட் பண்ணி அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கேள்வி, இப்போ அவர் குச்சி நட்டினோடனே அந்த செடி வந்து மரம், சாரி நாட் செடி, வந்தது 500 வருடங்களா இன்னும் இருக்கு. இதை நான் கண்ணால பார்த்தேன் இந்த செடி. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல், அவ்வளோ நைஸ் அக்கேஷன். ஸோ போறச்சு நெக்ஸ்ட் டைம் மிஸ் பண்ணாதீங்க. அந்த செடி கீழே தான் அவர் உட்காந்து ஜபம் எல்லாம் பண்ணாரு அப்படின்னு. அப்படி இருக்கிற ஹரிதாஸ் தாக்கூர் வயது ரொம்ப நாள் ஆனப்போ அவர் வந்து இறந்தப்போ சைத்தன்யா மகாபிரபுவே அவரே வந்து அவரை தூக்கிட்டு போய் அங்க இருக்கும் நதி, அது என்ன, அந்த கரை வந்து கங்கா, ரைட்? கங்கா எங்க, ஆமா சாரி, அங்க வந்து குளிப்பாட்டி அவர் வந்து என்ன பண்றாரு, அங்க இருந்து இவரு கூட்டிட்டு வர்றாரு. இங்க நம்ம அங்கே அவருக்கு வந்து எப்படி பண்ணணும் லாஸ்ட், சாரி அது கங்கா இல்ல, அவர் எங்க போனாரு, நான் அதை திங்க் பண்ணி சொல்றேன், சாரி. சரி, கங்காவா யமுனாவா நீங்களும் கண்டுபிடிங்க, நானும் கண்டுபிடிக்கிறேன். இப்ப அந்த உடம்ப வந்து அவர் அப்படி பத்திரமா வச்சுட்டு அந்த பூரிதானே சொல்றேன், சாரி நாட் கங்கா, இது அந்த சி பேர் நான் சொல்றேன். அந்த சீல தேங்க்யூ மேம். அந்த சீல தான் நாங்க குளிச்சுட்டே நான் மறந்துட்டேன் பாருங்க. சோ அந்த சி வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். ஏன்னா இந்த தடவை பாக்குறச்சே நாங்க பார்த்தோம் அவ்வளோ வேவ்ஸ். அந்த சீல அவர் நார்மலா வந்து நீங்க பாப்பீங்க, சினிமால எல்லாம் தான் பாப்பீங்க, நம்ம டெட் பாடி எல்லாம் சீல போடுறது யூஸ்வலா பண்ண மாட்டாங்க இல்லையா. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் அங்க குளிக்கிற ஒருத்தருமே அந்த சி வந்து கங்கா யமுனாவோட குவாலிட்டிஸோட இருக்கு, அவ்வளோ புனிதம். அதனால கங்கா யமுனான்ற அந்த 2ஓட புனிதமும் அதுக்கு இருக்கு. அதனால இங்க வரவங்க எல்லாம் அந்த சீலையும் சமுத்திரத்திலையும் குளிக்கணும். அது குளிக்கிறவங்க வைகுண்டம் கோலோகம் போலாம், அதனால கண்டிப்பா குளிக்கணும் அப்படின்னாங்க. நானும் போய் குளிச்சேன். வைகுண்டம் கோலோகம் போறோமோ இல்லையோ, ஆனா குளிச்சுட்டு வந்தோம். ஏன்னா சீல குளிக்கிறதே ஒரு தனி குஷி. சோ குளிச்சுட்டு வந்ததால என்னல அந்த சீ ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அவர் வந்து என்னன்னா, இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், இறந்தப்போ வந்து அந்த காரியங்கள் எல்லாம் செய்யறதுக்கு பைசா வேணும், பிரசாதங்களும் வேணும், எல்லாருக்கும் அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா 10வது நாள் 13 நாள் அதுக்கு. அதனால சைத்தன்யா மகாபிரபுவே ஜெகநாத் கோயில சிம்மபுரம், அதாவது நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் இருக்கு, அதுல மெயின் டோர் என்ட்ரி வந்து சிம்ம வாசனம், அதாவது சிம்மனா ராஜா, சிங்கம் தான் சிம்மான்னு சொல்லுவாங்க. அந்த என்ட்ரன்ஸ்ல உட்காந்து சிங்கம் தமிழ்ல சொல்றோம், அவங்க சொல்றது சிம்ஹா. சோ அதை வெறிச்சிட்டு அவர் வந்து எல்லார்கிட்டயும் பிச்சை எடுத்து ஏன் பண்றாரு, அதுதான் சன்னியாசியோட செய்ய வேண்டிய ஒரு வேலை. அதனால அவர் அதை எடுத்து நினைச்சு பாருங்க, ஹரிதாஸ் தாக்கூருக்கு அவர் அந்த லெவலுக்கு இறங்கி எல்லார்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு பைசா அந்த வந்து நிறைஞ்சிட்டு அதுல அவர் எல்லாத்தையுமே பண்ணாரு. சோ நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் யாரா, ஆர்டினரி ஆளானா இல்ல, அவர் யாருன்னா பிரம்மன். சோ மறுபடியும் பிரம்மனையும் வராரு அப்படின்னா, பிரம்மரோட பிரம்ம விமோசன லீலா நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா நம்மளோட கிருஷ்ணர் கதையில. அப்போ அவருக்கு ஞானம் நிறைய இருக்கு, வேதம் நிறைய இருக்கு, மூளை நிறைய இருக்கு. அவர் ரொம்ப பிரம்மர் தான் இருக்கிறதுலயே ஹையஸ்ட் இல்லையா, அதாவது எல்லா விதத்திலையும் வேதம் கற்றவர், பிராமணர் எல்லாமே சொல்லிக்கலாம் நம்ம. அதனால அந்த இதுவே வேண்டாம், நான் இருக்கிறதுலயே எதுவுமே இல்லாம பிறக்கணும்ன்றதால அவரோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு
ஹரிதாஸ் தாக்கூரா எடுக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு ஆண்டவன் கிட்ட இருக்கிற பாவம் என்னவா இருந்தாலும் இல்லாம மறுபடியும் அவர் ஜபமாலை எடுத்து சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சோ நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் லாஸ்ட் டே வரைக்கும் சாண்ட் பண்றதை நிறுத்தவே இல்லை. சோ அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதனாலதான் இவரை வந்து என்னன்னு கூப்பிடுவோம், ஹரிதாஸ் தாக்கூரை நாமாச்சாரியார். சோ அதனால நாமாச்சாரியார். நாமாச்சாரியா. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கதை முடிஞ்சிச்சு. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இந்த பிக்சர் நான் காட்டவே இல்லையே, எப்படி விட்டேன்? இதுதான் அவர் பண்ணது, ரைட்? இந்த அவரே பர்சனலா கையில தந்தது எல்லாமே. ஹரிதாஸ் தாக்கூர் இருந்ததுக்கு அவர் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா பர்சனலா சைத்தன்ய மகாபிரபு அவரை தூக்கி தாங்கி எடுத்துட்டு வர்றாரு. இந்த லக்கெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. பீஷ்மருக்கு முன்னாடி வராது, ஹரிதாஸ் தாக்கூருக்கு சைத்தன்யா அந்த லெவலுக்கு. இதுதான் டிஃபரன்ஸ். நார்மலா ஒரு சுத்த கம்யூனிட்டியில, பிராமின் கம்யூனிட்டில இருந்தா சமம் கிட்ட கூட போக மாட்டோம், தொடக்கூட மாட்டோம் இல்லையா? ஆனா அப்படி இருக்கிறவர் அவரை தூக்கிட்டு, அதுவும் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் வந்து பிராமின் ஃபேமிலி கூட இல்ல, அவர் முசல்மானா பிறந்திருக்காரு. ஆனாலும் அவர் வந்து தூக்கி கொண்டு வந்து அவரோட அந்தியம் சடங்குகள் எல்லாம் பண்றாருன்றத நம்ம. நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பிரியா தான் அவர் கல்யாணம் ஆனப்புறம் அவர் சாப்பாடெல்லாம் சமைச்சு போட்டாங்கன்ற கதையோட ஸ்டோரி. இப்போ ஈஸ்வரபூரி என்றவர் யாரு? ஈஸ்வரபூரி என்றவர் வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. சோ ஈஸ்வரபூரி என்றவர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் சிக்ஷா குருன்னு கூட சொல்லலாம். அதாவது அது வரைக்கும் சைத்தன்யா வந்து என்ன ஸ்பெஷல், சான்ஸ்கிரிட்ல புலவரா இருந்தார், ஞானியா இருந்தார். அவரை பீட் பண்ணவே முடியாத லெவலுக்கு அவர் வந்து சான்ஸ்கிரிட் நாலேஜ் வச்சிருந்தார். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, சான்ஸ்கிரிட் ஒண்டி தெரிஞ்சு அப்பமே சொன்னாங்க, இவருக்கு பக்தியோட இவர் பேசினாருன்னா அவர் அடுத்த லெவல் போயிடுவாரு. சோ அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஈஸ்வரபூரிய மீட் பண்ண அடுத்த செகண்ட்ல இருந்து அவர் கிருஷ்ணர் பிரேம பக்தி எல்லாம் அவர் இன்கார்பரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனா அந்த மாதிரி இருக்கிற ஈஸ்வரபூரி என்ன ஆகுதுன்னா, அவர் சன்னியாசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கதை இது. இப்ப நான் சொல்ல போறது வந்து ஈஸ்வரபூரி சன்னியாசம் எடுத்ததுக்கு அப்புறம் கதை. ஈஸ்வரபூரி இல்ல, இவர் சன்னியாசம் எடுத்ததுக்கு அப்புறம் ஈஸ்வரபூரி இவரை பார்க்க வர்றாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஈஸ்வரபூரி பார்க்க வர்றாரு. யார் இந்த ஈஸ்வரபூரினா, ஈஸ்வரபூரி வந்து நம்ம மாதவேந்திர பூரியோட சிஷ்யாதான், ரைட்? சோ இவரும் ஒரு இனிஷியேட்டட் குரு அப்படின்னு சொல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து இன்டராக்ட் பண்ணி அவருக்கு ஃபுல் பக்தி வந்தது வர கான்செப்ட். சோ சைத்தன்ய மகாபிரபுவும் குருவா ஏத்துக்கிட்டாரு, குரு வச்சிருந்தாருன்றதுக்கு நம்ம பார்த்திருக்கோம். நம்ம கிருஷ்ணரும் ஏத்துக்கிட்டாரு, இவங்களும் அதேதான். நான் ஃபாலோ பண்றது நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுன்றதால தான் அவங்களே இதெல்லாம் ரூல் காட்டியிருக்காங்க. இப்போ அவர் வந்து வீட்டுக்கு ஒரு நாள் வரச்சே, அப்போ சைத்தன்யா வந்து கரெக்ட் அமௌண்ட் ஆஃப் சாப்பாடு தானே பண்ணிருப்பாங்க. ஏன்னா சன்னியாசிங்க வேஸ்ட் பண்ண போறாங்க. அவர் கரெக்டா சமையல்ச்சு அவ்வளவு ரைஸ் வைக்கிற உடனே அவர் வந்த உடனே, நீங்க இருங்க நான் சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்றாரு. அவர் கூட இன்னொருத்தர் இருந்தார். அவர் சொல்றாரு, இதெல்லாம் வேணாப்பா, எவ்வளவு நேரம் ஆகும், இருக்கிறத கொண்டு வானா. இல்ல உங்களுக்கு நான் சமைச்சிட்டேன், இப்ப நான் எனக்கு தான் சமைச்சிக்க போறேன்னு. அவ்வளவு ஒரு பாவம். அப்படின்னா என்ன, வீட்டுல சாப்பாடு இருக்கு, we will share பண்ணுவோம் நம்ம. இல்லைன்னா எனக்கு தான் நான் பண்ணியிருக்கேன், இல்லைன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன், we will share பண்ணுவோம். கரெக்டுங்களா? ஆனா அவர் எப்படி போடுறாருன்னா, நான் உங்களுக்கு சமைச்சிட்டேன், இப்போ நான் எனக்கு தான் சமைக்கணும் அப்படின்னு. சோ உடனே அவர் போய் சமைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ என்னன்னா, லக்ஷ்மி அவங்க யாரு, அண்டவனா இருக்கிற அந்த லக்ஷ்மி வந்து பல வகை சமையல் கடகடன்னு சமைச்சு முடிச்சுட்டு அவங்க வராங்கன்ற ஸ்பெஷாலிட்டிய நம்ம பார்க்கணும். சோ இதுதான் இன்னொரு கதை. அவரே வந்து பண்ணோடனே ஈஸ்வரபூரிக்கு அப்படி அவரே பர்சனலா பண்றாரு. சன்னியாசி ஆன அப்புறமும் அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்த அப்புறமும் அவர் அதை பண்றாரு. அவர் கூட அவரோட வந்தவரையும் அவர் கவனிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு மாலை போட்டு அவருக்கு சந்தனம் எல்லாம் அவருக்கு பண்ணி அவருக்கு படுக்க வச்சு அவ்வளவு ஒரு பணிவா அவர் கவனிக்கிறாருன்றத நம்ம பார்க்கணும். சோ இதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி ஆஃப் ஒன் மோர் டிஸ்கஷன். அவர் எப்படி அவர் குருவை சேவை செய்யறாருன்றது. சோ அதனால நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, தத்விதி பிரணிபாத்தேன பணிப்பிரஸ்னேன சேவையா, ரைட்? அவ்வளவு பணிவா சேவை செய்யணும், ரைட்? அதுதான் அவர் பண்றாருன்றத அவர் ஒரு எக்ஸாம்பிளா இருந்து நம்மளுக்கு காட்டுறாரு. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது சந்தேகம் இருக்கா? மாதாஜி ஃபினிஷ் பண்ணட்டுமா? அஸ்மின் பராத்மன் அனுபாத்மகல்பே त्वमेतमुत्थापित पद्मयोनिः अनंत भूमा मम रोगराशिं निरन्ति वातालय वासविष्णु.
ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ வேற ஏதாவது சந்தேகங்கள்? ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதா அவர் பத்தி நம்ம பேசலாம், ரைட்? அவர் வந்து 2 எக்ஸ்பீரியன்ஸ் அவர் ஷேர் பண்றாரு பிரசாதத்தை பத்தி. பிரபுபாதா என்னன்னா ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் பிரசாதத்தை எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அது ரொம்ப நிறைய இருக்கிறதால எல்லாரும் விட்டுட்டாங்க. பிரபுபாதா ஆஸ் யூஷுவல் சீக்கிரம் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு எடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் அந்த சைடு போறச்சே அந்த கழுவுறதுக்கு மத்தவர் கொண்டு வந்துருவாங்க இல்லையா, அப்போ வந்து பிரசாதம் நிறைய விட்டதை பாத்துட்டாரு. அவர் ரொம்ப கோபமா வந்து எல்லார்கிட்டயும் சொல்றாரு, அவ்வளவு ஒரு வேதனை, ஏன் இப்படி பண்றீங்கன்னா, ஒரு டிவோட்டி ஒண்ணு சொன்னாங்க, இல்ல பிளேட்ல நிறைய போட்டாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு பிளேட் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிடுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க, எவ்வளவு வேணுமோ எத்தனை தடவை வேணா நீங்க போட்டுக்கலாம். ஆனா பிளேட்டுக்கு வந்த அப்புறம் சன்னியாசியா இருக்கிறச்சு எஸ்பெஷலி பிளேட்ல இருக்கிற, அதுதான் நம்ம சைத்தன்யாவும் சொன்னாரு, ஒரு மார்சல், அதாவது ஒரு சாப்பாடு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது சன்னியாசி, எல்லாமே சாப்பிடணும். ஆனா பிளேட்ல போடுறதுக்கு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம், எவ்வளவு சாப்பிடணும்ன்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் புஃபேனா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது இல்ல, மீ ஆல்சோ இன்க்ளூசிவ். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போய் பிளேட்டை ஃபில் பண்ணிடுவோம், ஏன்னா 2வது தடவை போறதுக்கு கூட சோம்பல். பிளேட்டை ஃபில் பண்ணிட்டு முக்கால்வாசி பிளேட்ல இருக்கிற 95% தூக்கி போட்டுருவோம், 5% தான் வாயில போகும். கரெக்டா இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம சாப்பிடுறது தப்பு. ஃபுல்லா சாப்பிடணும்னு சொல்லல, பட் அட்லீஸ்ட் எல்லாமாவது முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுட்டு இன்னொன்றது. பட் இவங்க சன்னியாசினால அவங்க ஒரு கிரெயின் கூட விடக்கூடாது, அதனால அதை பிரபுபாதா பாயிண்ட் பண்ணாரு. அப்புறம் இது ஒரு கதை. இன்னொரு கதை பிரபுபாதா என்னன்னா, அவர்கிட்ட வந்து ரொம்ப வயதான ஒருத்தர் இருந்தார் அவரோட ஆசிரமத்துல. எவ்வளோ ஒரு ஆசைன்னா, அவருக்கு வந்து என்னதான் ஆனாலும் அவர் வந்து எல்லாருக்கும் சமைக்கணும்ன்ற அந்த சேவையை வந்து அவர் விடுறதுக்கு ரெடியாவே இல்லை. அவர் அந்த சேவையில எப்படி என்னன்னா எப்ப பாரு சொல்வாரு, நான் கொஞ்சோண்டு பண்ணேன், நான் வந்து இவ்வளோண்டுதான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஐட்டம் பண்ணிட்டு அந்த ஆசிரமத்துல இருக்கிற, அவர் பேர் என்னன்னா ஆனந்த பிரபு, அவர் ஆசிரமத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவர் சாப்பாடு பண்ணுவாரு. என்னெல்லாம் பண்ணுவாருன்னா, நம்ம சொல்ற பிரெஞ்சு ஃப்ரைஸ் அதேதான் போட்டிருக்காங்க, பொட்டேட்டோ ஃப்ரையா இருக்கும், அப்புறம் சட்னி, அப்புறம் நிறைய வெரைட்டி இருக்கு இல்லையா, சந்தேஷா, கிருஷிரா, அந்த மாதிரிலாம் நிறைய, நம்மளுக்கு நார்த் பேர் ரொம்ப ஃபெமிலியர் இல்ல, நிறைய ஐட்டம்ஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து அவங்க சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் மிஞ்சின சாப்பாடு தான் அவர் சாப்பிடுவாரு. நம்ம ஆல்ரெடி நம்ம சிவனை பத்தி பார்த்திருக்கோம், ரைட்? ஆராதனம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் பராம் தஸ்மாத் பரதரம் தேவி சதர்ஷம் சமர்ச்சனம் அப்படின்னா என்ன சொல்றாரு பத்ம புராணத்துல அவர் வைஃப் கிட்ட, எனக்கு இருக்கிறதுலயே ரொம்ப பிடிச்சது விஷ்ணுவை பத்தி பக்தி, அதை விட பிடிச்சது விஷ்ணு பக்தர்களோட சேவை, அவங்களுக்கு சேவை பண்றது, அந்த மாதிரி அவர். சோ அப்போ பிரபுபாதா சொல்றாரு, இருக்கிறதுலயே மிகப்பெரிய டிவோட்டி யாருன்னா இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் ரொம்ப அப்படி பயங்கரமா ஓவரா படிச்சவரோ, அவருக்கு இங்கிலீஷ் கூட சரியா பேசுவாரு. ஆனா என்ன ரொம்ப முக்கியம்னா, இங்கிலீஷ் பேசுறாரா அதுவான்றதெல்லாம் இல்ல, அவரோட பாவம், ரைட்? அந்த பாவம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றத நம்ம பார்க்கணும். சோ எப்படி நம்ம பேசுறோம், எப்படி நம்ம அப்பியர் பண்றோம்ன்றது இல்ல, மன பாவம் எப்படி இருக்கு, அது எப்படி நம்மளுக்கு வெளிப்படுதுன்றதா ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டோரி மெசேஜ் பிரபுபாதா கொடுத்திருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் ராதிகம்மா. தேங்க்யூ வெரி மச் ஃபார் கிவிங் ஆல் த வண்டர்ஃபுல் ஸ்டோரிஸ். இந்த ஸ்டோரிஸ் பிரசன்டேஷன் வந்து எனக்கு அவ்வளோ எக்ஸ்பிரசிவா சொல்ல வராது, ஏன்னா இது பாவ இதுல சொல்லணும். நம்ம அதாவது பக்தியிலேயே வந்து 3 நிலைகள்ல வரும்பொழுது எக்கஸ்டியா இருந்தது வந்து பரவச நிலையில வந்து நம்ம சைத்தன்யர். ஆனால் அவர் எல்லாத்தையுமே வந்து உணர்ந்துதான் அவர் வந்து சொல்வார். அவருடைய பாவத்திலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னாக்கா ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய நம்ம ராதிகம்மா தான் சூட்டபிள் பர்சன் சொல்லிட்டு, அதனாலதான் அவங்களே இன்னைக்கு வந்து சொல்லிட்டேன் நான் ஸ்டோரிஸ் எல்லாமே. நான் அடுத்த வாரம் வந்து we'll go to the next dress code. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம எல்லாருமே வெஸ்டர்னைஸ்டு ட்ரெஸ் ஆயிட்டோம் இல்லையா இப்போ. ஸோ நம்ம கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ் கோட் வந்து எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை நாம அடுத்த வாரம் கண்டிப்பா பார்ப்போம். ஸோ இன்னைக்கான இந்த சாப்டர்ல வந்து இன்னைக்கு யாரெல்லாம் இந்த ஃப்ரைடே பேட்ச்ல நீங்க ஜாயின் ஆயிருக்கீங்க, புதுசா நேத்து தான் இந்த 25th பேட்ச் முடிச்சவங்க யாராவது ஜாயின் ஆயிருக்கீங்களா? இதுல கை கொஞ்சம் உயர்த்துங்க. மேம் கிளியர் முடிச்சலாம் மேம். வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவுக்கு ஜெய், ஸ்ரீலா பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். எஸ் மேம். சண்முகம் பிரபு